வெல்கம் டு சத்யா ஃபுடீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா ஃபிஷ் கறி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கடாயில் எண்ணெய் எடுத்து 10 பல் பூண்டு, அதுக்கப்புறமா 1 கப்பு வெங்காயம், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். வெங்காயம் வதங்கின பிறகு 1 கப்பு தக்காளி எடுத்துக்கணும். 1 கப் வெங்காயத்துக்கு 1 கப் தக்காளி. நிறைய தக்காளி நம்ம சேர்த்தோம்னா ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. அளவாக சேர்த்துக்கினா தான் உங்களுக்கு புளிக்குழம்பு சேர்த்துக்கும் போது ஈவன் ஆகிடும். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ண மிளகாத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்த பிறகு கொஞ்சோண்டு கல்லுப்பு, ஏன்னா மீன் குழம்புக்கு கல்லுப்பு தான் சரியாக வரும். கொஞ்சோண்டு கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ரெட் சில்லி பவுடர், அதாவது கலர் கரெக்டாக இருக்கிறதுனால ரெட் சில்லி பவுடர் போட்டோம்னா தான் சரியாக இருக்கும். அதனால் போட்டு வதக்கின்னு எல்லாத்தையும் நான் தனியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சு அந்த புளி கரைச்சலை நான் ஆட் பண்ணி நல்லா குழம்பு வந்து ஆக்கி வச்சு நல்லா கிளறணும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு ராக் சால்ட், அதாவது வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து ஃபிஷ்ஷஸை வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். குழம்பு கொதிக்க ஒரு ஸ்டேஜில் நம்ம மீன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடணும். இதை பாருங்கள், ஆட் பண்ணுறேன். எல்லா மீனும் சூப்பராக வந்து உள்ளே போட்டாச்சு. நான் எடுத்துருக்கிறது வஞ்சர மீன். ஆந்திரா ஃபிஷ் கறினாலே காரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்லேயே தெரிஞ்சு போயிடும். உடையாமல் கலரணும். கரண்டியை வச்சு உடையாமல் இந்த மீனெல்லாம் எடுத்து விட்டு கலரணுன்னா ஈவனாக உங்களுக்கு குக் ஆகிடும். பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. கரெக்டுங்களா? குழம்புக்கு பாருங்கள், மீன்லாம் நான் எடுத்து காமிக்கிறேன். குக்கான பிறகு இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. திக்காக இருக்கிறது கொஞ்சமாக தண்ணி அளவு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கணும். ஒரு 5 to 7 மினிட்ஸ் வரைக்கும் இந்த மீன் குக் ஆனால் போதும். பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு தான் நினைக்கணும். இப்போ நான் மீனை வந்து கிளறி உங்களுக்கு எப்படி குக் ஆகிருக்குன்னு கிடைக்கும். உடஞ்சிருக்காது. மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். நல்லா சூப்பராக எப்படி மீன் வந்து அந்த மசாலாவோட குக் ஆகிருக்குன்றதை பாருங்கள். மீன் வந்து வெள்ளையாக இல்லாமல் குழம்பு வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து இருக்கும். எல்லா மீனும் பாருங்கள், உடையில் எதுவும் ஆகலை. மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஃபிஷ் கறியும் டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இதே நம்ம வெறும்னே போட்டோன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு இருக்காது. ஒரு மாதிரி பச்சை வாடை அடிக்கும். அது அடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம மேரினேட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி வச்சு கார்னிஷ் பண்ணி எடுத்தோன்னா ஆந்திரா ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. தேங்க்யூ.